வணக்கம் மக்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேன். நீங்கள் எல்லாம் வேறு லெவலில் இருப்பீங்கன்னு தெரியும். இப்போ நம்ம பங்களாதேஷில் ஜஷோர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏரியாவில் இருக்கோங்க. நம்ம லாஸ்ட் வீடியோவில் அதில் ஒரு மட்டமான ஒரு வண்டி பார்த்தோம். சூப்பராக வந்துச்சு, அதெல்லாம் ஒன்றும் குறையில்லை. பட் பயங்கர ஓட்ட உடசலாக அப்படி இருந்துச்சு. பட் நம்ம இன்றைக்கி ட்ராவல் பண்ண போகிறது பங்களாதேஷோட ஒன் ஆஃப் த மாடர்ன் கோச் அப்படின்னு சொல்லாங்க. செம பியூட்டிஃபுல்லாக இருக்கும் அப்படின்னாங்க. நான் ரிசர்வேஷன் பண்ணும் போது இங்கேருந்து நம்ம தாக்கா ட்ரெயினில் ஒரு டெஸ்டினேஷனுக்கு போய் சேர போகிறாங்க. அது எங்கே இறங்க போகிறேன்னு எனக்கே நான் டிசைட் பண்ணல, போக உங்களுக்கு சொல்கிறேன். இங்கே ரிசர்வேஷன்லாம் இருக்குங்க. அசால்ட்டாக வந்து நீங்கள் ட்ரெயின் வரதுக்கு 2 மணி நேரம் முன்னாடி கூட புக் பண்ணிக்கலாம். ஈஸியாக டிக்கெட் கிடைக்குது. அந்தந்த டிக்கெட் கவுண்டர்லேயே போய் பண்ணிக்கலாம். சரி வாங்க, ட்ரெயின் அப்படியே சுற்றி பார்த்துட்டு ஏறி போயிட்டே இருக்கலாம். நம்ம தெரிதா மக்களே உங்களுக்கு டிஃப்ரென்ஸு என்ன மாதிரி இருக்கு பாருங்க. சூப்பராக இல்லை? நம்ம போன வண்டி எப்படி இருந்துச்சு, இந்த வண்டி எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்கள். இதில் ஹைலைட் என்னன்னா, நம்ம வண்டிக்கு வந்து லோக்கோ ரிவர்சல்லாம் இருக்கான். அதான் போகுது பாருங்க வண்டி. போயிட்டு திருப்பிட்டு வரட்டும். எனக்கு தெரிஞ்சு இது எல்லாமே இந்தியா ஸ்பான்சர் பண்ணதாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஐ எம் நாட் ஷுவர். பட் உள்ளே போய் பார்த்தா நம்மளுக்கு தெரிஞ்சிடும். வெயிட் பண்ணுங்கள். இதுதான் மக்களே நம்மளுக்கு டிக்கெட்டு தெரியுதா? பங்களாதேஷ் ரயில்வே இன்டர்சிட்டி சர்வீஸ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பஸ் டிக்கெட் புக்கிங் மாதிரி கொடுக்குறாங்க. இங்கே ட்ரெயின் டிக்கெட் புக்கிங்கு நம்மளுக்கு மொத்தமாக 135 தாக்கா ஆச்சு. டிவைடட் பை 1.32 போட்டிங்கன்னா நம்மளுக்கு வந்து உங்களுக்கு இந்தியன் பணம் வந்துடும். நல்லா இருக்குப்பா டிக்கெட்டு. அழகாக நீங்கள் எப்போ வேணாலும் வந்து புக் பண்ணிக்கலாம். நீங்கள் பங்களாதேஷ் வந்துட்டு ட்ரெயின் டிக்கெட்லாம் கிடைக்காதுன்னு ஃபீல் பண்ண வேணாம். ரொம்ப ஈஸியாகவே கிடைக்குது. ஜாலியாக வந்து அப்படியே போயிட்டே இருங்க. வாங்க இப்போ போய் கோச்சை சுற்றி பார்க்கலாம். இந்த மாடல் ஆஃப் கோச்சஸ் பேர் வந்து இன்டர்சிட்டி சர்வீஸ் நான் ஏசி சேர் காருங்க. பட் உள்ளே பார்த்தா நம்மளோட நார்மல் எல்ஹெச்பி சிட்டிங் டைப் கோச்சஸ் மாதிரி தான் இருக்குது. நீங்களும் வேணால் பாருங்களேன். நம்ம லால்பாகில் இதெல்லாம் பார்ப்போமே அதே தானே. ஸோ டவுட்டே வேண்டாம், இது வந்து இந்தியா கொடுத்தது தான். நம்ம நேற்று வந்தோமே அதே சீட்டுங்க. இது நம்ம ஊர் எல்ஹெச்பி கோச் தான் இவங்களுக்கு கொடுத்துருக்காங்க போல இருக்குது. பட் உங்களுக்கு ஜன்னல்லாம் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது, லைட்லி மாடிஃபைடு. ஸோ இப்போ எதிர்க்கு நம்மளுக்கு இன்ஜின் வருது பார்க்குறீங்களா? இன்ஜின் வருதா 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 இங்கே வருது வருது வருது. இது கொஞ்சம் ப்ரீமியம் சர்வீஸ்னால மெயின்டெனன்ஸும் நல்லா இருக்குங்க. தண்ணிலாம் வருது. லாங் டிஸ்டன்ஸ் ட்ரெயின் வேறு. இது உங்களுக்கு தாக்கா வரைக்கும் போகுது. தாக்கா எவ்வளோ நேரம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு கேட்டு சொல்கிறேன். எனக்கு எக்ஸாக்டாக தெரில. இங்கே நெட்லலாம் பார்த்து வேரிஸ் மை ட்ரெயின் அப்படிலாம் இல்லை உங்களுக்கு சொல்கிறதுக்கு. அதனால் நானே எல்லாத்தையும் மொழி புரியாமல் கேட்டு தான் உங்களுக்கு சொல்ல வேண்டியதாக இருக்குது. டாய்லெட் டூர்லாம் நம்ம கடைசியாக பார்க்கலாம். நம்ம கோச் எதுனே முதல்ல தெரில, அது வேறு கேட்டு போகணும். இந்தியாவில் நீ எவ்வளோ பெரிய ட்ரெயின் எக்ஸ்பர்ட் ஆனாரு, இங்கே நீ வந்து ஒன்றுமே தெரியாதவன் தான். இங்கே நம்மளுக்கு கோச் நம்பர் வந்து GHA 37 அப்படின்னு போட்டிருக்காங்க. இங்கே பார்த்தீங்களா UMA ஏதோ வந்து டிசைன் போட்டிருக்காங்க. இது இந்த ஊர் நம்பர் போல். ஏன்பா ஒரு 2 வாரத்தை இங்கிலீஷில் போடுங்கப்பா, ஒன்றுமே புரிய மாட்டேங்குது அப்படின்னு தான் இருக்குங்க. எல்லாம் ஜாலியாக அப்படியே ஃபேமிலியே என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த ஊர்லேயே வந்து ட்ரெயின்ன்றது ஒரு எமோஷன் தாங்க. அந்த பக்கம் இன்னொரு ட்ரெயின் வந்துருச்சு. இங்கே ஃபுல்லாக வந்து நான் எலக்ட்ரிஃபைட் லைன்ஸ் மட்டும் தான். ஸோ எல்லாமே உங்களுக்கு டீசல் இன்ஜின்ஸ் வச்சு தான் புல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது வரைக்கும் நம்மளுக்கு ஒரு குஜாலோ குஜிலிமா. ஓகே சார். சீட் நம்பர் 37 ஓகே. இதுதான் நம்ம கோச்சா. நம்ம பாட்டுக்கு எங்கேயோ போய்கிட்டு இருக்கோம். என்ன போட்டிருக்கு? GHA தானே போட்டிருக்கு. ஆமாங்க, அங்கே GHA இருக்கு பாருங்க. ஆனால் பாவி இதை கவனிக்காமல் போயிட்டோம் நம்ம. ஏன் இவ்வளோ பெருசாக போட்டிருக்காங்க? நம்ம ஊர் மாதிரி அழகாக வந்து BCDன்னு போட்டிருக்கலாம்ல, சின்னதாக முடிஞ்சிருக்கோம். இவ்வளோ பெருசாக போட்டால். ஸோ GHAல 37 சீட். வாங்க உள்ள போகலாம். எங்கள் மக்களே, இதுதான் நம்ம காலில் வந்த வண்டிங்க. எக்ஸாக்டாக உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் காட்டுறதுக்குனே பக்காவாக வந்துருச்சு. இதுதான் ஓல்டு வண்டி ஆஃப் பங்களாதேஷ். இதுதான் மாடர்ன் வண்டி ஆஃப் பங்களாதேஷ். நான் எதுவும் தப்பாக சொல்லலை. நம்மளோட நார்மல் LHB கோச் தான் பங்களாதேஷில் மாடர்ன் கோச்சாக இருக்குது. ஸோ அப்போ தெரிஞ்சுக்கோங்க, அவங்கக்கிட்ட இருக்கிறது தான் அவங்களுக்கு பெருசாக தெரியும். ஸோ நம்மக்கிட்ட வந்து நிறையா இருக்கிறதுனால நம்மளுக்கு வந்து நார்மல் கோச்செல்லாம் கம்மியாக தெரியுது. இல்லாதவங்ககிட்ட வந்து இருக்கிறத பற்றி கேட்டு பாருங்கள். அப்போ தான் வந்து உண்மையிலே தெரியும். நம்ம நார்மல் லால்பாக்லாம் இருக்க மாதிரி LHBயாக இருந்தாலும் இங்கே கொஞ்சம் மாடிஃபிகேஷன்ஸ்லாம் இருக்குது மக்களே. இங்கே நிறைய வச்சுருக்காங்க பார்த்தீங்களா. ஸோ சாப்பாடெலாம் ஹீட் பண்ண நம்மளுக்கு உள்ளார இருக்கும். இது வெளியே இருக்குது. ப்ளஸ் சீட் காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து 3x3 இருக்கும். இங்கே 3x2 தான் இருக்குது. அது வரைக்கும் ஒரு நல்ல விஷயம். ஜாலியாக ரிலாக்ஸாக உட்காந்துக்கிட்டு போகலாம். சூப்பராக இருக்குல்ல கோச் பார்க்கவே. எக்ஸாக்டாக அப்படியே நம்ம கோச் தாங்க, ஒரு வித்தியாசமும் இல்லை. வாருங்கள் தோழர்களே, கட்டுப்பட்டு வாங்க. அப்படி எட்டி பார்த்துட்டு போறீங்க. அவங்களாம அதை நடத்தி கொடுத்துட்டு போகிறாங்க. ஒருவேளை நம்ம வண்டி எடுத்துட்டாங்க மக்களே. த மோஸ்ட் மாடர்ன் கோச்சஸ் ஆஃப் பங்களாதேஷில் நம்ம ட்ராவல் பண்ணுறோம்.
இதோட இது இருக்குது. அது வந்து லக்ஸரி கோச் டைப்பில் வரும். உடனே சொல்லாதீங்க லக்ஸரி கோச்சு ஏசியில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நான் சொல்லலை, புக்கிங்கில் சொன்னாங்க இது மாடர்ன் கோச் அப்படின்னு சொல்லிட்டு. இது இல்லாமல் லக்ஸரி கோச் ஒன்று இருக்குது, அதில் நம்ம ட்ராவல் பண்ணுவோம். இதெல்லாம் அப்படியே நம்ம ஊர் இன்ஜின் தான் நினைக்கிறேன். மோஸ்ட்லி எல்லாம் இந்தியா கொடுத்ததாக தான் இருக்கும்னு நினைக்கிறேங்க, நாட் ஷூர். அந்த இன்ஜின் பாருங்களேன், செம்மையாக இருக்கு. வேற மாதிரி இருக்குப்பா இங்கே பங்களாதேஷில் ரயில்வேஸ். நம்ம ஆல்ரெடி சில வீடியோஸில் பார்த்த மாதிரி இங்கே என்னதான் கோச்சு இன்ஜினு எல்லாமே பயங்கரமாக இருந்தாலும் ட்ராக்ஸ் வந்து ரொம்ப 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 பழசுங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா தெரியும், கட்டையில் தான் ஒன்றுமே ஓடிக்கிட்டு இருக்கு. ஸோ இந்த கட்டை ட்ராக்லாம் நம்ம ஊரில் எங்கேயுமே பார்க்க முடியாது. இப்போது நீங்கள் நோட்டீஸ் பண்ணி பார்த்துருப்பீங்க, சவுண்ட் எப்படி வந்து பார்த்தீங்களா? ஸோ இந்த கட்டை ட்ராக்னால உங்களுக்கு வந்து சரியாகவே வண்டி ஸ்பீட்லாம் போகாது, 45-50 தான் போகும். ரொம்ப கம்மி டிஸ்டன்ஸ் ட்ராவல் பண்ணாலுமே வந்து செம்ம லாங்காக போகுது இங்கே இருக்க வண்டியில். இந்த பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஆனால் ஊரில் இருக்க அந்த வைப்பே வேறு மாதிரி இருக்குங்க. இங்கே பார்த்தீங்களா, அவங்களாம் கேட்டு நம்ம வீடியோஸ் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ ஆர்பிஎஃப்கே தர போகா ரயில்வே போலீஸ், ரயில்வே போலீஸ் நம்ம ஊர் ஆர்பிஎஃப் இருக்காங்களா அவங்கள மாதிரி. எவ்வளோ ஜாலியாக இருக்காங்கப்பா, எவ்வளோ போலீஸா? বাংলাদেশ পুলিশ, বাংলাদেশ পুলিশ মানে জনসেবা। சூப்பர் சூப்பர், தேங்க்யூ. வேற மாதிரி இப்போ ஆர்பிஎஃப் இதெல்லாம் கொஞ்சம் பார்த்து கற்றுக்கோங்கப்பா, ஜாலியாக இருக்காங்கப்பா. நம்ம காலைல பாட்டில் வந்து இந்த ரூட்டு நம்ம காலையில் வந்தது இந்த ரூட்டில் வந்தாங்க பாட்டிலேருந்து. இப்போ நம்ம இப்படிக்கா போகிறோம். ஸோ நம்ம இப்போ நார்த் நோக்கி போயிட்டு இருக்கோம். இதில் ஹைலைட்டில் நாங்கள் பாருங்கள், அந்த காலத்து சிக்னல் தான் ஒன்று யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க பங்களாதேஷில். இது வந்து ப்ரீமியம் இன்டர்சிட்டி சர்வீஸுங்க, அதனால இங்கே வந்து செக்கிங் இமீடியட்டாக வந்துடுவாங்க. ஸோ பாருங்கள், வந்துட்டு டிக்கெட் இல்லைன்னா இமீடியட் ஃபைன் தான். ஸோ இந்த வண்டியெலாம் டிக்கெட் எல்லாம் ஏறிடாதீங்க, அது லோக்கல் வண்டியில் வேணால் ஏறலாம், அதுவும் தப்பு தான். பட் இங்கே இருக்கிறவங்க செய்கிறாங்க, உங்களுக்கு சொல்கிறேன், அவ்வளோதான். சரியா? ப்ரீமியம் சர்வீஸ் தான் போல இருக்கு. 90ல டச் பண்ணுதுங்க. நம்ம காலைல வந்த ட்ரெயின்லாம் 30-40 கூட டச் பண்ணல, இது 90ல டச் பண்ணுது. உழுதி பறக்குது சும்மா. நான் பேச கேட்கலாம் விட்டுருக்கேன், ஏன்னா இங்கே அவ்வளோ சவுண்டு, ட்ராக்லாம் பயங்கர மோசமாக இருக்கு. இதில் எப்படி 90ல ஆப்ரேட் பண்ணுறாங்களான்னு தெரியலப்பா எனக்கு. வேற மாதிரி எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கு. நீங்கள் வந்தீங்கன்னா இந்த மாடர்ன் ட்ரெயின்ஸை ட்ராவல் பண்ணுங்க, தரமாக இருக்கு. அப்படியே பாருங்க வெளில எப்படி இருக்குன்னு. எனக்கு தெரிஞ்சு ஃபுல் அண்ட் ஃபுல் சிங்கிள் ட்ராக் மட்டும்தான் போல இருக்குங்க. எல்லாம் பழங்கால சிக்னல் தான் யூஸ் பண்ணுறாங்க, மாடர்ன் டே சிக்னல் எதுவுமே இல்லை. அது எல்லாமே ஒயர் தான். ஸ்டேஷன்லேருந்து கிலோமீட்டர் கணக்கில் ஒயர் வருது பாருங்கள் உங்களுக்கு ட்ராக் சேஞ்ச் பண்ணுறதுக்கு. ஏதாவது கொஞ்சம் மிஸ் ஆச்சுனாலும் அவ்வளோதான். இந்தியாவிலேருந்து ஒரு கிபி காலத்துக்கு போனால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் இருக்குது பங்களாதேஷ் ஒன்றும். இப்போ நம்ம முபாரக் கவுன் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டேஷன் வந்திருக்கோங்க. இந்த வண்டி நிறையா ஸ்டேஷன் ஸ்கிப் பண்ணிட்டு தான் போகுது. இதோ பாருங்கள், சிக்னல் கண்ட்ரோலு, ட்ராக் சேஞ்சு எல்லாம் இதில் தான். அடா பாருங்களா, இந்த மாதிரி ஒரு சிஸ்டம் வச்சுருக்கீங்க. அங்கே பாருங்கள், எல்லா ட்ராக்கும் மூடி கிடக்கு. இதாங்க இங்கே இருக்க பங்களாதேஷ் ஸ்டேஷன். நம்ம ஊர் மீட்டர் கேஜ் அந்த மாதிரி தான் இருக்குது. போலோ মুবারকগঞ্জ, এটা মুবারকগঞ্জ। क्या স্পেশাল है? এখানকার স্পেশাল ঝালমুড়ি। ঝালমুড়ি ঝালমুড়ি இஸ் பெஸ்ட். அந்த 2 ஒயர் ஆடுது பார்த்தீங்களா, உங்களுக்கு தெரியுதா? இந்த 2வது ரோவில் இருக்க 2 ஒயரு அதான் நம்மளுக்கு சிக்னல் ரிலீஸ் பண்ண ஒயர். ஸோ இது வழியாக உங்களுக்கு இதுலேருந்து அமைச்சிருக்காங்க சிக்னலை. அங்கே சிக்னல் தூக்கியிருக்கு பார்த்தீங்களா, இப்போலாம் நீங்கள் போகலான்னு அர்த்தம். சிக்னல் மறுபடியும் படுத்துக்கிச்சுன்னா நீங்கள் வந்து போகக்கூடாது, ஸ்டாப்புன்னு அர்த்தம். நம்ம மீட்ரு கேஜெல்லாம் கூட வேலை செய்கிறோம். ஊட்டி மலையில இந்த சிஸ்டம் தான் ஃபாலோ பண்ணுவாங்க. வேற மாதிரி இருக்குங்க உண்மையாக. கண்டிப்பாக நீங்கள் ஒரு ரயில் ஃபேனாக இருந்தால் பங்களாதேஷ் ரயில்வேஸில் நீங்கள் ட்ராவல் பண்ணி ஆகணும். இந்த ஓல்டு காலம், நம்ம பார்க்காத காலம்லாம் ஒன்று இங்கே பங்களாதேஷில் அலைவாக இருக்குது. இந்த ஊரில் எல்லாம் சூப்பராக இருந்தாலும் செம்மையாக மண்ணு பறக்குதுங்க. அதுக்காகவே ஜன்னலை முடியாத வைக்கணும் போல இருக்கு. மூடவே முடியல, இருங்க 2 கையில் முடிச்சு வரேன். எப்படி கட்டிருக்காங்க பாருங்களேன், எவ்வளோ டிஸ்டன்ஸு இதுக்கு அதுக்கு நடுவில். அடுத்த ஸ்டேஷனில் நம்ம கிளம்புறோங்க. ஸ்டேஷன் பேர்லாம் சொல்ல எனக்கும் வாயில் வர போகிறது இல்லை, உங்களுக்கும் தெரிஞ்சு ஒன்றும் யூஸ் ஆக போகிறது இல்லை. அதனால நம்ம அப்படியே போயிடலாம்.
அடுத்த போலீஸ் வேறு வந்து போயிட்டு இருக்காங்க. பிரேக் பண்ணி நிப்பாட்டுங்க, ஃபோட்டோ மட்டும் எடுத்துக்கிறோம். என்ன சொல்கிறீங்க? நல்லா வெளிச்சத்தில் சூப்பராக அந்த கோச்சை பார்க்குற அந்த அழகே தனியாக தாங்க இருக்குது. நல்லா செம்ம பியூட்டிஃபுல்லாக இருக்குது வெளிலேருந்து பார்க்கும்போது. இன்னும் ஒன்று அழகாக மெயின்டெனன்ஸ் பண்ணலாம். இது ஒரு ஹைலைட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னதான் நம்ம ஊர் எல்ஹெச்பி கோச்சாக இருந்தாலும் இதில் பயோ டாய்லெட் கிடையாது. ஸோ நீங்கள் மேலே அபக்குன்னு போனீங்கன்னா கீழே சவக்குன்னு தான் வந்து விழுந்தாகணும். அதுதான் மக்களே, இந்தியன் ரயில்வேஸ் ஒரு 10-15 வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்ததோ அந்த நிலமையில தான் இப்போ வந்து பங்களாதேஷ் ரயில்வேஸ் இருக்குது. ஸோ இது ஒன்றும் முன்னேறதுக்கு ஒன்றும் பல வருடங்கள் ஆகும் இங்கே வந்தே பார்த்து வந்து வரதுக்கு. ஸோ இவங்க ஒன்றும் வந்து பயோ டாய்லெட் ஸ்டேஜுக்கே போகல. பழங்காலம் இருக்கிறது நல்லா தாங்க இருக்குது. அது ஒரு மாதிரி அழகுனா இது ஒரு மாதிரி அழகு தான். வாங்க உள்ளே ஏறுவோம். இன்னும் நம்ம ஓட்டு ரொம்ப தூரம் இருக்குது. என்னதான் வண்டி ஸ்பீடாக போயிருமே தெரிஞ்சாலும் இல்லை, ட்ராவலிங் டைம் சும்மா பிச்சுக்குது இங்கே பங்களாதேஷில் ஒரு இடத்துக்கும் போயிட்டு வருது. யூஸ்வலாக நம்ம எல்லா ஜேர்னிஸ்லையுமே பங்களாதேஷ் பார்டர் ஒட்டியே போவோம்ல. பட் இன்றைக்கி எப்படி இருக்குன்னா இந்தியா பார்டர் ஒட்டியே போய்கிட்டு இருக்கோங்க. ஆக்சுவலாக இப்படி நேராக போயிடலாம், பட் ட்ராக் அப்படி இல்லை போல இருக்குது. இங்கே ட்ராக்கும் உங்களுக்கு கிளியராலாம் இல்லை, எங்கெங்கே என்ன ட்ராக் இருக்குதுன்னு சொல்லிட்டு செம்மையாக சுற்றி தான் போகுது வண்டி. நம்ம இங்கே தான் இறங்க போகிறோம், இஷ்வார்டி அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே இறங்கி அதுக்கு அடுத்தது வந்து நம்ம வந்து இன்னொரு இடத்துக்கு போகலாம். இருட்டுச்சுன்னா போக முடியாது. பட் இங்கே நம்மளுக்கு வந்து பயம் வேணாங்க. அந்த 4 மணிக்கே இருட்டிடும், 3 மணிக்கே இருட்டிடும். ஏன்னா இங்கே நம்ம ½ hour டைம் முன்னாடி தான் இருக்கோம். இப்போ இங்கே பங்களாதேஷில் டைம் வந்து 3:18, பட் இந்தியா டைம் பார்த்திங்கன்னா 2:48 தான். அதனால் வந்து இதுதான் கரெக்டான டைம். இந்தியாவில் வந்து நார்த் ஈஸ்ட்டில் ஃபாலோ பண்ணுறது வந்து ஒரு நம்ம நார்மல் டைம் ஜோன் பண்ணுறது கரெக்ட் இல்லை. பங்களாதேஷ் டைம் தான் நார்த் ஈஸ்ட்டு கரெக்டாக இருக்கும். இங்கே வந்து கரெக்டாக 5:30 மணிக்கு தான் இருட்டும். இன்றைக்கி பார்க்கலாமா? ஸோ பங்களாதேஷ் டைம் வந்து 5:30 ஆகும்போது தான் இங்கே இருட்டும். ஓகே, ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம் வாங்க. இங்கே ஆக்சுவலாக ட்ரெயின்ஸுக்கெலாம் டைம் டேபிள் இருக்குங்க. நம்ம ஊர்லலாம் என்ன மாதிரி ஃபாலோ பண்ணுவோம் அந்த மாதிரிலாம் இருக்குது. பட் முக்கால்வாசினா ஃபாலோலாம் பண்ணாதான், வரப்படி தான் வரும், போகிறபடி தான் போகுமா. நம்ம மீட்ரு கேஜ் நேரோ கேஜெல்லாம் பார்த்தோம்ல, டைம் டேபிள்லாம் ஃபாலோ பண்ணாமல் அது பாட்டுக்கு போயிட்டு வரலாம். அந்த மாதிரி தான் மோஸ்ட்லி இங்கே போய்கிட்டு இருக்குது. ஏன்னா ட்ராக்கு எல்லாமே அப்படி தான் இருக்குது உங்களுக்கு. ப்ளஸ் இங்கே மாடர்ன் சிக்னல்ஸும் இருக்கான் உங்களுக்கு. சில ரூட்ஸில் வந்து நம்ம ஊரில் இருக்க மாதிரி மாடர்ன் டே சிக்னல்ஸும் இருக்குது. ஸோ இங்கே மொத்தமாக ரிமோட்டு கிடையாது. கிட்டத்தட்ட வந்து 70% ரிமோட்டு, 30% மாடர்ன்னு வச்சுக்கலாம். நம்ம தாக்கா சைடு போகும்போது தான் சூப்பர் மாடர்ன்லாம் பார்க்க போகிறோம். நிறையா இருக்குங்க இங்கே பார்க்க வேண்டியது பங்களாதேஷில். இந்த சைடு இப்போ நம்ம ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கிறது இந்தியாவுக்கு அட்ஜசண்ட்டாக இருக்கிறது. ஸோ அப்படியே கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்கும். நம்ம அந்த பக்கம் போகும்போது தான் நம்மளுக்கு ஒன்றும் பயங்கரமாக இருக்கும். நம்ம ஊரில் விற்கிற மாதிரி இங்கேயும் வந்து முறுக்கெலாம் விற்கிறாங்க. 10 ரூபா தான் இது. செம்மையாக இருக்கும் போல். இதோட வந்து 30 ரூபா நடந்து போயிட்டு வந்துட்டார். நம்ம எப்பவுமே 30வது ரூபா தான் வாங்குவோம். எப்படி சாப்பிட்டு பார்த்துடலாமா? இந்த ஏரியாலாம் நீங்கள் ட்ராவல் பண்ணும்போது ஏதோ தரையாக ட்ராவல் பண்ணுற மாதிரியே ஒரு ஃபீலிங்கு மக்களே. இங்கே பாருங்களேன், நம்ம இங்கே உட்காந்துருக்கோமா, அப்படியே எடுத்து பார்த்தீங்கனால தரையாக உட்காந்துருக்க மாதிரியே இருக்குது. ஏன் இவ்வளோ டவுனில் இருக்குது அப்படின்னு எனக்கு தெரியல. ஒரு பிளாட்ஃபார்ம் ஹைட்டாக இருக்கா இல்லை வந்து கோச் டவுனாக இருக்கா? கோச் டவுனாக இருக்க வாய்ப்பு இல்லை, பிளாட்ஃபார்ம் தான் ஹைட்டாக இருக்குது. இந்த டேஸ்ட்டுக்கு வந்தால காராசேவு தெரியும்ல, இந்த குச்சியாக போடுவாங்களே, அது அப்படியே முறுக்கு ஷேப்பில் போட்டு எப்படி இருக்கும், சரி டேஸ்ட்டாக இருக்குது. மேபி காராசேவு முறுக்குன்னு இதுக்கு பேர் வைக்கலாம் போல இருக்குது. அதுவும் குச்சிருக்கு. இன்னொரு பேக்கெட் கூட வாங்கிடலாம். என்ன சொல்கிறீங்க? நம்ம எல்லாருக்குமே தெரியுங்க பங்களாதேஷ் வந்து ஒரு முஸ்லீம் நாடு தான் அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே ஒரு சூப்பரான மேட்ரு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இல்லை ட்ரெயினோட ஸ்பீக்கர்ஸ் இருக்குது, நான் மேலே இருக்குது பார்த்தீங்களா, அதுலேருந்து அவங்க வந்து இந்த இது குரான் படிக்கிறது போடுறாங்க. கேக்குதா? சூப்பரில் அந்த நம்ம மசூதிலேருந்து சவுண்ட் வருவோம் பார்த்தீங்களா, அந்த குரான் படிக்கும் போது அப்படியே அதை வந்து இங்கே ட்ரெயின்லேயே போட்டு விட்றாங்க. இங்கே ஃப்ரைடே எல்லாம் பயங்கரமாக இருக்குமா மக்களே ட்ராவல் பண்ணுறது. ஏன்னா எல்லாமே லீவ் விட்டுருவாங்களாம், சாப்பாடு கடைலாம் இருக்காது. நம்ம லக்ஷதீப்பில் பார்த்துருப்போம், ஞாபகம் இருக்கா? அந்த மாதிரி இருக்குமா இங்கே ட்ராவல் பண்ணுறது. பார்ப்போம் வேறு ஃப்ரைடே எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம பொராத் ரயில்வே ஜங்ஷன் வந்தாச்சுங்க. இங்கே ஆக்சுவலாக நீங்கள் வந்து கூகுள் மேப் கொஞ்சம் பார்த்துக்கிட்டே இருங்க உங்களோட ரயில்வே ஸ்டேஷன் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இங்கே பட்டுன்னு ஒரு ஸ்டேஷன் வந்துடுது. ரெண்டாவது வந்து உங்களுக்கு லோக்கல் மக்கள்கிட்ட உங்களால் பேசி புரிய வைக்க முடியாது. அதனால் நீங்கள் இறங்க வேண்டிய ஸ்டேஷனை பக்காவாக நீங்கள் தான் ஞாபகம் வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து இறங்கணும். நான் இப்போ வந்து பார்க்குறேன், இதுதான் நம்மளுக்கு கடைசியாக சால்ட்டு. இதுக்கப்புறம் நம்மளுக்கு அடுத்தது நம்ம இறங்க வேண்டிய ஸ்டேஷன் தான். இப்போ சூப்பரான ஒரு மேட்ரு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து பங்களாதேஷில் ஃபஸ்ட்டு டைமாக கங்கையை கடக்க போகிறோங்க. இங்கே இதுக்கு பேர் கங்கை கிடையாது. பங்களாதேஷ் என்ட்ரி ஆனோடனே கங்கா பேர் வந்து பத்மாவாக மாறிடும். எஸ், இங்கே கங்கா நதியோட பேர் வந்து பத்மா.
என்ன கெத்தா ஓடுறாங்க பார்த்தீங்களா? கங்கோத்திரியில் ஆரம்பிச்சு இந்தியா பூரா சுற்றி கங்கையா வந்து அப்புறம் பத்மாவா பேர் மாறி இன்னும் அதே கம்பீரத்தோட இன்னமா ஓடிக்கிட்டு இருக்குங்க. ஃபைனலி நம்ம விஸ்வார்டி வந்து சேர்ந்தாச்சுங்க. இது ஒரு நல்ல பெரிய ஸ்டேஷன் போல் இருக்குது. இவ்வளோ பெருசாக நான் பார்க்கவே இல்லை இது வரைக்கும் எங்கேயுமே. இங்கே வருங்க எவ்வளோ ட்ராக்கு கூட்ஸ் வண்டி அது இதுன்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமாக நிற்கிதுங்க. இங்கே ஒரு ஸ்பெஷலான மேட்ரு கீழே இருக்குது. அது இப்போ உங்களுக்கு காட்ட மாட்டேன். அதை நான் உங்களுக்கு வந்து சீக்கிரட்டாக வச்சுக்கிட்டு அப்புறம் காட்டுறேன், ஓகேவா? இங்கே மேலே தண்ணி ஃபில் பண்ணுறது அது இதுன்னு சொல்லிட்டு எக்கச்சக்கம் வச்சுருக்கேன் இங்கே. ஸோ இந்த விஸ்வார்டி வந்து ரொம்ப ரொம்ப பெரிய ஊர் போல் இருக்கு. அதனால் மக்களே ஒரு விஷயம் நோட் பண்ணியே ஆகணும். இந்த பங்களாதேஷில் ட்ராவல் பண்ணுற ஸ்பீடுக்கு நம்ம ட்ராவல் பண்ணால் விடிஞ்சிரும் நம்ம போய் சேர வேண்டிய நேரத்துக்கு. ஏன்னா காலையிலேருந்து நம்ம வெறும் 168 கிலோமீட்டர் மட்டும்தாங்க ட்ராவல் பண்ணியிருக்கோம். என்னடா இது அப்படின்னு இருக்கு. என்ன ஸ்லோடா எப்போ அவ்வளோதான் இந்த ஊரில் நீங்கள் எதிர்பார்க்க முடியும். இன்னும் நம்ம 202 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி நம்ம போக வேண்டிய டைரக்ஷனுக்கு. இன்றைக்கே இன்னொரு 50 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணிடலாமா இல்லை பெரிய ஊராக இருக்குது ரெஸ்ட் எடுத்துகிட்டு போகலாமா அப்படின்னு சொல்லிட்டு கன்ஃபியூஷன். ஆனால் செம்ம டயர்டாக இருக்குது. ரொம்ப நேரமாக ஓடிக்கிட்டே இருக்கும் அப்படின்னு பாப்பா என்னதான் நடக்குதுன்னு சொல்லிட்டு. ஏனுங்க இவ்வளோ பிளாட்ஃபார்ம் இருக்குங்க இங்கே. ஆகா ஏய் வேற மாதிரி இருக்குப்பா இந்த இடம். ரொம்ப பழங்காலத்து ஸ்டேஷன். ஆனால் அது மட்டும் நல்லா தெரியுது. சரி வாங்க அப்போ அடுத்தடுத்த லொக்கேஷன் நம்ம போகிறதுக்கு எதாவது ட்ரெயின் இருக்கான்னு விசாரிச்சிருவோம். இப்போவே நம்ம நைட்டே ட்ராவல் பண்ணி முடிச்சா நாளைக்கு வந்து பீஸ்ஃபுல்லாக எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு அப்படியே போகலாம். நம்ம இந்த ரூட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து மாடர்ன் சிக்னல்ஸே இருக்குது பாருங்கள். ரெட் கலரில் எரியுது. நம்ம வந்து அந்த இந்தியா பார்டர் ஒட்டி இருக்க இடம் மட்டும்தான் ஒன்று ரூரலாகவே வச்சுருக்காங்க போல இவங்க. மிச்சப்படி இங்கெல்லாம் நல்லா மாடர்னாகவே இருக்குங்க. எலக்ட்ரிஃபை பண்ணல, எல்லாமே நான் எலக்ட்ரிக்காக தான் இருக்குது. பட் இருந்தாலும் சொல்கிறேன் கீழெல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. விழுந்தா அப்படி தான் என்னையா பண்ணி வச்சுருக்கீங்க, பக்கு பக்குனே வச்சுருக்கீங்க. ஐயோ இங்கே மட்டும்தான் இது போல் இருக்குது. அங்கே அழகாக பாருங்கள் உங்களுக்கு. ஏய் ஈஸியாரா நம்ம இந்தியன் வண்டிங்க எல்லாம் இந்த தெரியுது பார்த்தீங்களா? இது வந்து பங்களாதேஷோட குட்ஸு. இந்த ரெட் கலரில் குட்டியாக இருக்கிறது, பின்னாடி ப்ளூ கலர் இருக்கிறது இந்தியா குட்ஸு. நம்ம ராதிகாப்பூர்லேருந்துலாம் உள்ளே வருதுல்ல, அதெல்லாம் இங்கே தான் வரும் போல் இருக்குது. சூப்பர்பா, நல்லாயிருக்கு இடம் பார்க்கவே. வாவ், ஒன் பியூட்டிஃபுல் ஸ்டேஷன். நல்லா பெரிய ஊராக இருக்குங்க. இதா பாருங்களேன், இதான் நம்மளோட இங்கே டிக்கெட் கவுண்டராக இருக்குது. போயிட்டு எங்கெங்கே என்னென்ன ட்ரெயின் இருக்குது அப்படின்னு பார்த்துடலாம் வாங்க. பங்களாதேஷில் ரயில்வேஸ் வந்து நம்ம நினச்சதை விட பயங்கரமாகவே இருக்குங்க. எல்லா இடத்தையும் கனெக்ட் பண்ணி வச்சுருக்காங்க. நீ எங்கே வேணால் தேடு அந்த இடத்துக்கு உங்களுக்கு ரயில்வேஸ் இருக்கும் போல் இருக்குது. நம்ம கிட்டத்தட்ட இந்தியா பார்டர் போகிறதுக்கே இப்போ ரயில்வேஸ் இருக்குங்க. நைட்டு 7 மணிக்கு ட்ரெயின் இருக்கான், அதை விட்டால் காலையில் 7 மணிக்கு ட்ரெயின் இருக்கான். இங்கே நல்லதாக ரூம் கிடச்சா நல்லா ரெஸ்ட் எடுத்துகிட்டு காலைல 7 மணி வண்டியை பிடிக்க போகலாம். என்ன சொல்கிறீங்க? அப்படியே பாருங்கள் இங்கெல்லாம் வந்து மக்கள்ஸ் தான் ஜாலியாக இருக்காங்கப்பா. வாங்க அப்படியே வெளில போய் பார்த்துட்டு வரோம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. டிக்கெட்ஸ் அவர் புக் பண்ணோம் காலைல 7 மணிலாம். நம்ம இங்கே ரூம் முதல்ல நல்லா கிடைக்குதான்னு பார்ப்போம். இந்த விஸ்வார்டி உண்மையில நல்லா பெரிய ஊர் போல் இருக்குது மக்களே. இதோ பாருங்களேன். ஏய் சூப்பராக இருக்குதுப்பா. இங்கேயே ஸ்டே பண்ணலாமா? என்ன சொல்கிறீங்க? பயங்கரமாக இருக்குது இந்த ஊர். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குப்பா. எப்பா வாங்க இதான் ப்ராப்பர்ட்டி போய் தேடிட்டு வரோம். ஏன்னா சரி டயர்டாக இருக்குது அஜய்க்கு. அப்படி இல்லைனா சரியாக இங்கே கிடைக்கலனா நேரம் நம்ம கிளம்பி அடுத்த ஊருக்கு போய்டுவோம். அடுத்த ஊர் ஜஸ்ட் 2 hours தான் இங்கேருந்து. அந்த ஊர் போயிட்டோன்னா அங்கேருந்து நம்மளுக்கு ரொம்ப பக்கம். 100 kilometers கவர் பண்ணுறோம். ஃபஸ்ட்டு சூடாக தான் சாப்பிட்லாம். இங்கெல்லாம் நம்ம வந்து கேட்டப்புறம் தாங்க வந்து பொருட்டே தராங்க. இங்கே வந்து பதாம் சாப்பிட்லான்னு வந்திருக்கோம். சூப்பரான ஊர், இருட்டவே இல்லை, ஜாலியாக இருக்குதுப்பா. அப்படியே என்ஜாய் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. இதுங்க சூடாக போட்டு தரட்டும், சாப்பிட்டுக்கிட்டே போவோம். விசாரிச்சதில் இங்கே ஹோட்டலே சுற்றுப்பட்டில் எங்கே இருக்குன்னே தெரிலங்க. அது அந்த பக்கம் தெரியல, ரொம்ப தூரம் போகணுமா? என்ன சொல்கிறீங்க? கிளம்பி அடுத்த ஊருக்கு போயிடுவோமா? இன்றைக்கே நம்ம ஒரு 70 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி முடிச்சோம். நாளைக்கு ஒரு சூப்பரான ஊர் பார்த்து வச்சுருக்கேன். நல்லா கங்கை ஊருக்கு பக்கத்துலேயே நல்லா எக்ஸ்ப்ளோர் பண்ணிக்கிட்டு பொறுமையாக நம்ம போய் சேரலாம் அடுத்த லொக்கேஷனுக்கு. அதுதான் பெஸ்ட்டுன்னு நினைக்கிறேன் என்னை பொறுத்த வரைக்கும். ஆனால் ஒன்று உறுதிங்க, எங்கே பார்த்தாலும் உங்களுக்கு இந்த காலில் மிதிக்கிற ரிக்ஷா தாங்க இருக்குது பங்களாதேஷில். ஆட்டோ ரொம்ப ரேரு. இந்த ஆட்டோ வேணால் 1-2 நீங்கள் கண்ணால் பார்க்கலாம். மிச்சப்படி எல்லாமே வந்து காலால் மிதிக்கிற இதுதான். இதை பாருங்கள், அவங்க எல்லாருக்கும் வந்து தனியாக இதுவே வச்சுருக்காங்க, மோட்ரு வச்சு. அதுக்கப்புறம் வந்து தனியாக ஹார்ன் வச்சுருக்காங்க. இதை பாருங்க, இது ஒரு தனி சங்கம் போல் இருக்கீங்க இங்கே. ஆனால் ஸ்டாஃப்லாம் செம ஃப்ரெண்ட்லிங்க. எல்லார்ட்டையும் விட்டு இது பண்ணிகிட்ருக்கோம். யாருக்கும் இங்கிலீஷும் தெரில, ஹிந்தியும் தெரில. ஸோ இங்கே வந்து நம்ம எல்லாம் அவன் கையிலேயே கொடுத்து ஒன்றும் புரியல யாருக்கும் என்ன சொல்கிறதுன்னு தேடி பிடிப்போம்.
குச்சி தேதோ ஓ ராஜே தேதோ. இதாங்க மக்களே உங்களுக்கு 200 ரூபா நோட்டு. நம்ம ஊரோட பயங்கர சீப்பாக இருக்கும் போல. இங்கே ரயில்வே டிக்கெட்டு 60 ரூபா தான் டிக்கெட்டு. அதாவது 60 டாக்கா இவங்க ஊர் காசுக்கு. நம்ம ஊருக்குன்னா டிவைடட் பை 1.3 போட்டுக்கோங்க. சூப்பராக போகுது. நைட்டே போய் சேர்ந்துருவோம். என்ன ஆனாலும் பார்த்துக்கலாம். அதுவும் நல்ல பெரிய ஊர் தான். ஆக்சுவலாக நம்ம போகிற வண்டிக்கெலாம் பேர் இருக்குங்க. இப்போ நம்ம போகிறது வந்து மதுமட்டி எக்ஸ்பிரஸ். லாஸ்ட்டில் வந்து பேர் பார்க்க மறந்துட்டேன். ஆக்சுவலாக பேர் இருக்குன்றது நான் இப்போ தான் கவனிக்கிறேன். அந்த வண்டி பேர் பார்த்துருக்கலாம். அந்த டிக்கெட் உள்ளே வாங்கிட்டாங்க. சரி, இது போய்ட்டு நம்ம கரெக்டாக பார்க்குறோம். ஸோ இது மூலியமாக நான் உங்களுக்கு சொல்ல வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பங்களாதேஷில் நீங்கள் எங்கே சுற்றினாலும் மோஸ்ட்லி ட்ரெயின்ஸ் இருக்குங்க. ரொம்ப லேட் ஆகுது ட்ராவல் பண்ணுறதுக்கு. பட் இருந்தாலும் அழகாக நீங்கள் ட்ரெயின்லேயே போய்க்கலாம். செம்ம கம்மி ரேட்டில் ஜாலியாக அப்படியே வாங்க போயினே இருங்க. ஸோ நம்மளுக்கு இப்போ 7:10 தான் வண்டி. இப்போ மணி 5 தான் ஆகுது. ஒரு 2 மணி நேரத்துக்கு மேலே இருக்குது. எதிர்க்க ஸ்வீட்டு கடை இருக்குங்க. செம்மையாக இருக்குது ஒன்று ஒன்று பார்க்குறதுக்கு. அப்படியே பாருங்களேன், வேற மாதிரி வச்சுருக்கேன். இங்கே அப்படியே ஒரு ஈவினிங் பர்ச்சேஸை போட்டு போக வேண்டியது. இங்கே சமோசா எல்லாமே 5 ரூபா தான் எல்லா ஊர்லேயுமே. கச்சேரி 5 ரூபா, ஸ்வீட்டு மட்டும் எது எடுத்தாலும் 20 ரூபா. இவங்க ஊர் காசுக்கு வாங்கிட்டு போயினே இருக்கலாம். இங்கே ஜிலேபி இருக்குது. ஜிலேபிக்கு போல் நம்ம வந்து குலாப் ஜாமுன் எடுத்துருக்கோம். சொல்லுத்தல மேட் இன் இண்டியா டூரிஸ்ட். அது என்னங்க மேட் இன் இண்டியா? நம்ம தானே அது. அது எப்படி மக்களே இந்த ஊர் இவ்வளோ எக்கனாமிக்கலாக இருக்குது? செம்ம டேஸ்டான சமோசா ஜஸ்ட் 5 rupees. முக்கியமான சொல்ல மாட்டேன்ட்டேன். இது ஒரு கம்ப்ளீட் முஸ்லீம் நாடுனால இங்கே வந்து சரக்கு இஸ் பேண்டடுங்க. இங்கே வந்து சரக்கு இல்லீகல். ஸோ வந்து கடைலாம் இங்கே இருக்காது. யாராவது இங்கே வந்துட்டு சரக்கு கேட்டிங்கன்னா உள்ளத்துக்கு போட்டுருவாங்க. ஓகேவா? சரி, இங்கே ஏதோ பானிபூரி மாதிரி தொங்க விட்டுருக்காங்களே, வைங்க ஒரு பானிபூரி சாப்பிட்டு வரலான்னு பார்த்தால பானிபூரியில் மேலே முட்டை டாப்பிங் வச்சு சாப்பிட்றாங்க. இங்கே இன்னும் இது அப்படின்னு தான் இருக்குது. அவங்க ஊர் கல்ச்சர் நம்ம எதுவும் கமெண்ட் பண்ண முடியாது. ஸோ இங்கே இருக்கிற சொல்கிறேன், அவ்வளோதான். இதுக்கு பேர் ஏதோ குஸ்கா அப்படின்னாங்க. என்ன குஸ்கான்னு தான் தெரில. பட் இது வந்து நமக்கான ஐட்டம் இல்லை. வெஜ் நெய்யாண்ணா? வெஜிடேரியன் நெய்யா? நெய். வெரி குட். பட் நல்லா இருக்குங்க பார்க்குறதுக்கு. வந்தால் டேஸ்ட் பண்ணி பாருங்கள். சூப்பராக இருக்கும் போல். ஏகப்பட்ட ஐட்டம் இங்கே அப்படியே உங்களுக்கு வந்து எக் சம்மந்தப்பட்டது தான் நிறைய இருக்குங்க. பாருங்கள், ஆம்லெட்லேயே விதவிதமாக ஆம்லெட் போட்டுக்கிட்டு இருக்காங்க. தினுசாக ட்ரை பண்ணுறாங்கங்க. ஆம்லெட் 2ஆக போட்டுட்டு அதை அப்படியே எடுத்து மூடி வைக்கிறாங்க. ஒரு பேன் கேக் மாதிரி செம்மையாக இருக்குது பார்க்குறதுக்கு. த ஃபைனல் டெஸ்ட்டுங்க, ஜம்போ குலாப் ஜாமுன். சாப்பிட்டு பார்த்துருவோமா? பொக்கா மக்கா, என்ன டேஸ்ட்டுன்றீங்க? 20 ரூபா ஒருத்து. நம்ம ஊர் காசு 15 ரூபா 13 ரூபா அந்த ரேட்டு. வாங்கிக்கோங்க மக்களே. ஒன்று ஆன் எடுத்து சாவடிக்கிறாங்க. அப்படியே வாங்க. சூடாக எதாவது கிடைக்குமான்னு பார்க்குறேன், அதான் கிடைக்க மாட்டேங்குது. ஸ்மகிள்டுலாம் இல்லாமல் இங்கே டேரெக்டாக பங்களாதேஷ்காகவே விற்கிறாங்க மக்களே. இது யாராவது போட்டிருக்கு பார்த்தீங்களா உங்களுக்கு? பங்களாதேஷ் இஸ்லாமிக் ஃபவுண்டேஷன் ஹலால் அப்படின்னு சொல்லிட்டு. குர்குரோவில் கூட ஹலால் தேவை அப்படின்னு தான் இருக்குது. ஸோ இங்கே வந்து நம்ம ஊரில் 5 ரூபாய்க்கு விற்கிறது இங்கே 10 ரூபா. ஸோ அந்த பணம் அந்த டிஃப்ரென்ஸ்னால எல்லாமே உங்களுக்கு பங்களாதேஷுக்குன்னு தனியாக ரெடி பண்ணது தான். எதுவுமே இந்தியன் கிடையாது இங்கே. ஸோ பங்களாதேஷ் இஸ் எ வெரி பிக் மார்க்கெட் மக்களே. குர்குரேயில் நான் இந்த மாதிரி ஃப்ளேவர் இந்தியாவில் பார்த்ததே இல்லைங்க. நீங்கள் பார்த்துருக்கீங்களா? இங்கே பாருங்கள், உள்ள மஞ்சேன்னு இருக்குது. இந்த சீஸ் அண்ட் ஆனியன் அப்படின்னு சொல்லிட்டு லேஸில் ஒரு ஃப்ளேவர் இருக்கும் பார்த்தீங்களா, பொட்டேட்டோ சிப்ஸில். அதே மாதிரி டேஸ்ட்டு அச்சலாக. இதுதான் குவாலிட்டி. டேஸ்ட் நல்லாயிருக்கு. பட் கண்டிப்பாக இது இந்தியாவில் நான் பார்த்ததில்லை. நீங்கள் பார்த்துருக்கீங்களா? எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இங்கே பாருங்க, எல்லாம் இன்ஜின்லேயே உட்காந்துட்டு வராங்க பார்த்தீங்களா? இதை தான் நம்ம ரொம்ப நேரமாக தேடிக்கிட்டு இருந்தோம். கிடச்சிருச்சு. அதான் பாவிங்களா, வேறு லெவல் பண்ணுறீங்களே. ஐயோ, இந்த கோச்சு நம்மளுக்கு அட்டை பழைய கோச்சாக இருக்குங்க. வண்டி கிட்டத்தட்ட 40 நிமிஷம் டிலே. ஏன்னா காலையில் ஒழுங்காக போதே வண்டிலாம் பார்த்தேன். இந்த வண்டி ரொம்ப கண்ட்ராவியாக இருக்குது. இது இன்டர்சிட்டியா? ரொம்ப மோசமாக வச்சுருக்காங்கப்பா இந்த வண்டியை. இவ்வளோ நாள் பார்த்த வண்டியில் நல்லா இருந்ததே. நான் வந்து ஒரு வருஷம் ஆச்சரியப்பட்டுட்டேன். பொறுமை. டிஸ்கவரி சேனலு, ஹிஸ்ட்ரி சேனல்லாம் பார்த்து நேரில் பார்த்துக்கிட்டு இருக்கோம். வேறு மாதிரி இருக்குங்க. ஃபைனலி நம்ம ராஜ்சஹாய் வந்தாச்சு. இந்த கோச்சு செம்ம இருட்டாக இருக்குது. ஒரு 1 hour டிலே. 8:40 வர வேண்டியது 9:40 வந்து சேர்ந்துருக்கோம். கண்ணில் அப்படியே தூக்கம் சும்மா வந்து திண்டாடுது. பயங்கர டயர்டாக இருக்கேன். எங்கேயா போயிட்டு அப்படியே விழுந்துடலாம் போல இருக்குது. அந்த அளவுக்கு மோசமான டயர்டு. இங்கே லோக்கல் மக்கள் அவங்க வீட்டுக்கு வாங்க அப்படின்னு கூப்பிடுறாங்க. பட் அதுங்க 20 நிமிஷம் போகணுமா? நம்மளால முடியாது பாயப்பா. சரி, இதோட இந்த வீடியோ நான் பண்ணிக்கிறேன். லைஃப் இஸ் ஜஸ்ட் என்ஜாய். பாய் மக்களே, பாய்.
நாளை ஏகப்பட்ட ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் இருக்கும் போல இருக்கு. எனக்கே என்ன பண்ணுற ஒன்றும் புரியல. பிளான் எக்கச்சக்கமாக மாறிக்கிட்டு இருக்கு. வச்சு எப்படி இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு பை பை. ஆனால் மக்களே, இந்த ஊர் ரயில்வே ஸ்டேஷன் வந்து செம பெருசாக இருக்குங்க. ஏதோ தாக்கா ரயில்வே ஸ்டேஷன் அளவுக்கு இருக்குது. இது வரைக்கும் நான் பார்த்த மாதிரி இல்லை. இது டெர்மினல் இதோட எண்டு போல் இருக்குது. செம்ம பெருசாக சூப்பராக இருக்குது. இந்த வண்டி இதோட லாஸ்ட்டு. நாளைக்கு காலையில் இதோட கிளம்பும்.